வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் எக் ஃபிங்கர்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 4 எக்ஸ் எடுத்து பவுலில் வச்சுருக்கேன். இப்போ நல்லா பீட் பண்ணிக்கலாம். எக்கில் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். பீட் பண்ண எக்கில் பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். அடுத்ததாக நம்ம பொடியாக நறுக்கிய பச்சை மிளகா 1 சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள். இப்போ திரும்பவும் எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. பாத்திரத்தில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ கலந்து வச்சுருந்த முட்டை கலவையை அந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் ஸ்டாண்ட் போட்டு முட்டை கலவையை நம்ம இப்போ ஸ்டீம் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சு ஸ்டீம் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துடுச்சு. ஆற வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போது நீட்டாக கட் பண்ணிக்கலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு மைதா ஆட் பண்ணி வாட்டர் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. தின்னும் இல்லாத இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. கட் பண்ண எக் ஃபிங்கர்ஸ் எடுத்து மைதாவில் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ண எக் ஃபிங்கர்ஸ் எடுத்து பிரெட் க்ரம்ஸில் போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மைதாவில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் போட்டு பரட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஆயில் சூடு வந்ததும் இப்போது எக் ஃபிங்கர்ஸ் எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துக்கலாம். இப்போ எக் ஃபிங்கர்ஸ் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நான் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.